என்ன பண்ணுற? இது வந்து ரெஸ்கியூ பண்ண இந்தியன் பேனியனு. கீழே பிரான்ச் லைன் தெரியுதா? 3 பிரான்ச் லைனு. 1 2 இது 3. இது 3மே மேலே அப்படி வரும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்படி வளைச்சி இப்போ தான் கட்டியிருக்கேன். உங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் நான் ஆட் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? லீவ்ஸை பார்த்தீங்களா? இதுலேருந்து விழுதுலாம் வரும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம். It's time to give it back to mommy.